வணக்கம் நண்பர்களே. கடந்த காணொலி பதிவில் பார்த்துருப்பீங்க. பசுமாடு வந்து நீச்சல் அடித்து ஏறத்துக்கு முயற்சி பண்ணதை. இந்த நிகழ்வில் பார்த்தீங்கன்னா அதனால் ஏற முடியல, இருபுறவும் கரை வெட்டியும். அதனால் பனைமரத்தால் செய்யப்பட்ட கதுவை முன்புறமாக வச்சு அந்த கரை பகுதியில் பின்னங்கான்களில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டையை வச்சு பின்னங்கான்லேருந்து நடுவில் நுழைச்சி தூக்கத்துக்கு முயற்சி பண்ணாங்க. அப்பவும் பார்த்தீங்கன்னா அதனால் பின்னங்கான்களை தூக்கி வைக்க முடியல, எனர்ஜி இல்லை அதனுடைய உடம்புல. அதனால் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஆட்களை கூடுதலாக இறக்கி கயிறை கட்டி இந்த மாதிரி மேலே இறக்கி ஏற்றி விட்டுருங்க. இது வந்து சின்ன பழஞ்ச கிணறு இருந்தனால இந்த மாதிரி நாங்கள் ட்ரை பண்ணி அதிகபட்சமாக 3 மணி நேரம் ஆச்சுங்க அதை ரெஸ்க்யூ பண்ணுறதுக்கு. நீங்கள் பெரிய கிணறோ இல்லை உபயோகத்தில் இருக்க கிணறா இருந்தால் இந்த மாதிரி கிரிப்பாக நிற்கிறதுக்கு மாடுங்களுக்கு வசதி இருக்காதுங்க, இறக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குங்க. அதனால் என்ன பண்ண முன்கூட்டி எச்சரிக்கையாகவே உங்கள் அருகாமையில் இருக்க ஃபயர் ஸ்டேஷன் நம்பரை வந்து உங்கள் மொபைல் செல்ஃபோன் நம்பரில் பார்த்தீங்கன்னா செல்ஃபோனில் பதிவு செஞ்சு வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி அவசர தேவைக்கு நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாங்க. அது வந்து 3 மணி நேரம் கழிச்சு வந்ததுனால மாடு வந்து பசியாக இருந்ததுனால மேய ஆரம்பிச்சிட்டு இருக்குங்க. நன்றிங்க.